விக்கல் ஏன் வருது? விக்கல் வர்றதுக்கான முக்கிய காரணம் என்ன? இதெல்லாம் பற்றி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். விக்கல் வர்றதுக்கு முக்கிய காரணம் நம்மளோட மார்புக்கும் வயிற்றுக்கும் நடுவுல இருக்கிற உதரவிதானம்ங்கிற ஒரு தசை தான். சாதாரணமா நம்ம மூச்சு விடும்போது இந்த தசை மெதுவா கீழே இறங்கும். ஆனா சில சமயம் இது திடீர்னு வேகமா சுருங்கிடும். அப்படி சுருங்கும் போது நம்ம குரல் நாண்கள் திடீர்னு மூடிடும். அதனாலதான் அந்த சத்தம் வரும். விக்கல் வர பல காரணங்கள் இருக்கு. அவசரமா சாப்பிட்றது, சாப்பாட்டோட சேர்த்து அதிக காற்றும் உள்ள போறதால விக்கல் வரும். இரண்டாவதா வயிறு முட்டை சாப்பிட்றது, வயிறு ரொம்ப நிரம்பி இருந்தா அது அந்த தசைகளை அழுத்திடும். மூன்றாவதா காரமான உணவுகள், காரம் அதிகமாக இருக்கிற உணவுகளை சாப்பிடும்போது விக்கல் வரும். நான்காவதா குளிர்பானங்கள், ரொம்ப குளிர்ந்த பானங்களை வேகமாக குடிக்கிறது. ஐந்தாவதா மன அழுத்தம், பயம் இல்லைன்னா டென்ஷனா இருக்கும்போது சில சமயம் விக்கல் வரலாம். பொதுவா இந்த விக்கல் சில நிமிடங்கள்ல இருந்து ஒரு சில மணி நேரம் வரைக்கும் தான் இருக்கும். பிறகு தானாகவே நின்றுடும். ஆனா சில நேரம் 48 மணி நேரத்துக்கு மேலேயும் தொடர்ந்து விக்கல் வந்தா அது ஏதோ ஒரு மருத்துவ பிரச்சனையோட அறிகுறியா இருக்கலாம். ஒரு மாசத்துக்கு மேல தொடர்ந்து விக்கல் வந்தா அது ரொம்ப அரிதான நிலைமை. அப்படிப்பட்ட நேரத்துல கண்டிப்பா டாக்டரை பார்க்கறது ரொம்பவே நல்லது.